இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு your laundry service washing and ironing cotton saree starching stain removal and dyeing and B-Roll Studios Private Limited. ஹலோ வைத்தியன் யூடியூப் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குருட்டையை இயற்கையாகவே நிறுத்தும் 10 இயற்கை வைத்தியத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல குருட்டை எதனால ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான வழிகளை நம்ம பார்க்கலாம். நம்ம எப்பவுமே தூங்க போகும் பொழுது நமது கழுத்து தசைகள் தளர்வடையும். சில நேரங்கள்ல அவங்க மிகவும் நிதானமாக இருக்கலாம். இது நம்மளோட மேல் சுவாச பகுதியை மூக்கு மற்றும் தொண்டை நுரையீரலுக்கு போதுமான காற்று பயணிக்க முடியாத அளவுக்கு குறுகியதாக மாறுது. இது நிகழும் பொழுது சுற்றியுள்ள திசுக்கள் அதிர்ச்சி அடையும் மற்றும் ஒலிகளை ஏற்படுத்தும் பொழுது அதை நம்ம குரட்டைன்னு சொல்றோம். உங்கள் சுவாச பாதை குறுகலாக, அதிர்வு அதிகமாக, சத்தமாக குரட்டை விடுகிறது. நம்மளுக்கு அது தெரியாது. உங்களோட நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் துணைக்கோ தொல்லை கொடுப்பதை தவிர குரட்டையானது நீங்க தூங்கும் விதத்தையும் பாதிக்கிறது. இது உங்களோட தூக்கத்தின் தரத்தையும் குறைக்கும். தூக்கத்துல மூச்சு திணறல் ஏற்படலாம் அல்லது நாள்பட்ட தூக்கமின்மைக்கும் அது வழிவகுக்கும். எப்போதாவது காலையில எழுந்ததும் களைப்பாகவும் வெறித்தனமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஓய்வு கிடைத்தது போல உணர்வில்லையா? குரட்டை காரணமாக இருக்கலாம். நம்மளுக்கே தெரியாத அளவு அது நம்மளை பாதிக்குது. நல்ல செய்தி என்னன்னா, குரட்டைக்கு உதவும் இயற்கை தீர்வுகள் நிறைய இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். குரட்டையை நிறுத்துறதுக்கு 2 வழிகள் இருக்கு. சில மருத்துவம் மற்றும் சில இயற்கை மருத்துவ சிகிச்சை பொதுவாக தீவிர சூழ்நிலைக்கு பரிந்துரைக்கப்படுறாங்க. ரொம்ப முடியல, குரட்டை ரொம்ப அதிகமா இருக்குன்னு நம்ம அடுத்த கட்டத்துக்கான சிகிச்சைக்கு நம்ம போறோம். உங்களோட குரட்டை தூக்கத்தில் மூச்சு திணறலை கூட ஏற்படுத்தும். ஆனால் மருத்துவ சிகிச்சைக்கு திரும்புவதற்கு முன் இந்த 10 இயற்கையான வழிகளை நம்ம செஞ்சு பார்த்துட்டு இதுலயே சரியாயிடும். அப்படி ஆகலைன்னா நம்ம மருத்துவ சிகிச்சை பெறலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா எடைய குறைக்கணும். அதிக எடை இருக்கிறவங்களுக்கு இல்லாதவர்களை விட குரட்டை விடுவது 2 மடங்கு அதிகம்தான். காரணம் எளிமையானது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, அதிக எடை கொண்டவங்க தங்களுடைய கழுத்தில் கூடுதல் கொழுப்பை சுமந்து இருப்பாங்க. இது அவர்களுக்கு சுவாச பாதைகளை சுருக்கி அந்த குரட்டை சத்தம் வருது. எனவே 2 பவுண்டுகளை இழந்து உங்கள் சத்தமில்லாத இரவு நேர துணையை நம்ம இழக்கிறோம். உங்கள் உணவை மாற்றுவது, உடற்பயிற்சி செய்வது மற்றும் போதுமான தூக்கம் ஆகியவை எடையை குறைக்க உதவும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது உறங்கும் நிலையை நம்ம மாற்றணும். நம்ம தூங்கும் பொழுது பெட்ல நேரா முதுகு வச்சு நம்ம படுத்திருக்கும் பொழுது நம்மளோட சுவாச பாதைகளை அது தடுக்கலாம், இல்லைன்னா குறுக செய்யலாம். அதனால நீங்க நேரா படுத்து தூங்குறதை விட கொஞ்சம் ஒரு சைடா படுத்து தூங்குறது தான் இதுக்கு தீர்வு. ஆனா நம்மளோட தலகாணி நம்மளோட உடல்ல தலைக்கு மட்டும்தான் இருக்கணும், உடம்புக்கு இருக்கக்கூடாது. அதனால ஒரு சைடா நீங்க படுத்து தூங்குறது நல்லது. அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட ட்ரெஸ்ல முதுகுல டென்னிஸ் பந்தை வச்சு கட்டிட்டாங்கன்னா நம்மளால நேராவே படுக்க முடியாது, ஒரு சைடா தான் படுப்போம். அப்போ அது ஒரு தீர்வு அந்த காலத்துல பண்ணது. இப்போ நம்மளே நம்ம மாத்திக்கணும், ஒரு சைடா நம்ம படுத்து தூங்கணும். அதே மாதிரி அடுத்தது உங்கள் சொந்த குரட்டை முறைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா மாற்றங்களுக்குமே ஒரு சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்கு. ஸ்லீப் சைக்கிள்னு ஒன்று இருக்கு. உங்களோட குரட்டை முறைகளை கண்காணிக்க உதவியா இருக்காது. நீங்க எப்போதாவது எங்க குரட்டை விடுறீங்க, மேலும் குரட்டை விடுவதற்கு என்ன காரணமாக இருக்கலாம் என்பதை பற்றி நீங்க தெரிந்து கொள்வது தான் அந்த ஸ்லீப் சைக்கிள். மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முதல் படி தான் இந்த ஸ்லீப் சைக்கிள். அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். புகைப்பிடிப்பதை விரட்டி விடுங்கள் மற்றும் மதுவையும் தவிர்க்கணும். நீங்கள் வழக்கமாக மது அருந்துனீங்க, குறிப்பாக நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு 2 மணி நேரத்திற்கு முன் மது அருந்துவது உங்கள் தொண்டை தசைகளை தளர்த்துது. இதனால நீங்கள் குரட்டை விடுறீங்க. தொடர்ந்து புகைப்பிடிக்கிறவங்களுக்கும் குரட்டை விட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புகைப்பிடித்தல் உங்களோட தொண்டை திசுக்களுக்கு எரிச்சல் ஊட்டுது. இது வீக்கத்திற்குமே வழிவகுக்குது. இதன் விளைவாக குரட்டை தானாகவே ஏற்படுது. அடுத்தது அதிக தண்ணீர் குடிக்கணும். நீரோட்டமாக இருப்பது எப்போதும் ஒரு நல்ல யோசனை. குறிப்பாக குரட்டை விடுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி குடிக்கிறது. நீரிழப்பு உங்களுடைய மூக்கில் சளி உருவாகுவதை வழிவகுக்குது. இது உங்களை குரட்டை விட செய்து. ஆண்களுக்கு 3.7 லிட்டர் தண்ணீரும் பெண்களுக்கு 2.7 லிட்டர் தண்ணீரும் குடிப்பது மிகவும் அவசியம். அதே மாதிரி நம்ம இருக்கிற இடத்துக்கு நல்ல காற்று வசதிகள் இருக்கணும். ஏன்னா உங்களோட குரட்டைக்கு வறண்ட காற்று முக்கிய காரணமா இல்லாவிட்டாலும் அது நிச்சயமாக நம்மள மோசமாக்கும். 2 சைடுமே காத்தோட்டமா இருக்கணும். காற்றுல சேர்க்கப்படும் ஈரப்பதம் நம்ம தொண்டைய ஸ்ட்ராங்கா இருக்கும். சத்தமில்லாத அதிர்வுகளை ஏற்படுத்தாமல் காற்று உள்ளேயும் வெளியேயும் செல்வதை நம்மளுக்கு எளிதாக்குது. அதே மாதிரி உங்களுடைய நாக்கு மற்றும் தொண்டை தசைகள் மிகவும் தளர்வாக இருக்கும் போது நீங்க குரட்டை விடுறீங்க. அதை ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு சில பயிற்சிகளை நம்ம செய்யணும். அது என்னென்னு பார்த்தோம்னா, தொண்டை பயிற்சியை பெறுவதற்கு சில சிறந்த எளிய
பாட்டு நம்ம வந்து மைல்டான பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும் பொழுது, நம்ம வெளியில் போகும் பொழுதோ இல்லை வண்டி ஓட்டும் பொழுதோ நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட தொண்டையோட வளம், குரல் வளம் வந்து கொஞ்சம் விரிவடையும். இது வந்து தொண்டைக்கு பயிற்சி வந்து பாட்டு பாடுறது. பாட்டு பாடிட்டே இருந்தோம்னா நம்மளோட தொண்டை வந்து விரிவடையும். அடுத்தது நாக்குக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் நாக்கின் நுனியை வந்து உங்கள் மேல் பற்களுக்கு பின்னால் வைத்து ஒரு நாளைக்கு 2 நிமிடங்கள் முன்னும் பின்னுமாக ஸ்லைடு செய்யுங்க. இப்படி உள்ள இழுக்கணும், மேலேருந்து உள்ள இழுக்கணும். இது வந்து நாக்குக்கான பயிற்சி. அடுத்தது உங்களோட உணவு ஆய்வு செய்து அலர்ஜி உணவுகளை குறைக்கிறது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டு அதுலேயும் வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இல்லாத குறைச்சி சாப்பிடணும். பால் மற்றும் பசையம் பொருட்கள் உங்கள் மூக்கு மற்றும் தொண்டையில் உள்ள திசுக்களுக்கு வீக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் அந்த சுவையான சாக்லேட் பாலை முழுவதுமாக நீங்கள் விட்டுறணும். பதிலாக வெற்றிலை போட்ட டீ குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எது சாப்பிட்டாலும் வெற்றிலை டீ. அடுத்தது சிறிது நீராவி உள்ள வைக்கவும். நீங்க படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு உங்கள் சுவாச பாதை திறக்கிறதுக்கு ஆவி பிடிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, சுடுதண்ணில ஆவி பிடிச்சி பிறகு நீங்க தூங்குனீங்கன்னா குரட்டைக்கு சளி அல்லது ஒவ்வாமை காரணமாக மூக்கில் அடைப்பு ஏற்பட்டால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல ஒரு பெரிய கிண்ணத்தை சூடான நீர்ல நிரப்பணும். அடுத்து உங்கள் தலையை அதன் மேல் வைக்கணும். நீராவி அதன் வேலையை செய்ய போதுமான அளவு நீங்க பக்கத்தில் போயிட்டு அந்த புகையை நீங்கள் உள்ளே இழுக்கணும். அதே மாதிரி ஈரப்பதத்தை பூட்ட உங்கள் தலைக்கு மேல் ஒரு துண்டை நீங்கள் கட்டிக்கணும். புகையை மட்டும் நீங்கள் உள்ளே இழுத்துக்கணும். வெதுவெதுப்பான நீரில் நம்ம குளிச்சிட்டோம்னா இது எல்லாமே சரியாயிடும். அடுத்தது வந்து போதுமான தூக்கம் கிடைக்கும். சோர்வு வந்து உங்கள் தொண்டை மற்றும் நாக்கு தசைகளை தளர்த்தி குரட்டை ஏற்படுத்துது. ஒவ்வொரு இரவுமே 7 முதல் 9 மணி நேரம் நம்ம தூங்குவது முக்கியம். முரண்பாடாக தூக்க மாத்திரைகள் மற்றும் மயக்க மருந்துகளுக்கு உங்கள் தொண்டை மற்றும் நாக்கு தசைகள்ல அதே விளைவை கொண்டுள்ளது. எனவே நீங்க தூங்குவதில் சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதற்கு முன் சில இயற்கை வீட்டு வைத்தியங்களை நீங்க செய்யணும். தூங்கும் பொழுது உங்கள் தலையை உயர்த்தவும். எப்பவுமே நம்ம தூங்கும் பொழுது கொஞ்சம் லைட்டா உயர்த்தணும். உங்கள் முதுகுக்கு பதிலாக பக்கவாட்டில் நீங்க தூங்குவது உங்கள் குரட்டையை நிறுத்தவில்லை என்றால் உங்கள் தலையை சிறிது முட்டுக்கட்டை போட வேண்டும். இது சுவாசத்தை எளிதாக்க மற்றும் உங்களோட குரட்டை சத்தத்தை அது நிறுத்திடும். இதெல்லாம் இதற்கான தீர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.